வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் ஈஸியாக எப்படி ஃபேன் பேரிங்கை ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது புல்லர் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து பேரிங்கை ரிமூவ் பண்ண போகிறோம். புல்லர் இல்லாட்டி நம்மக்கிட்ட இருக்கிற சைஸ் டிஃப்ரெண்ட்டு அப்படிங்கிற சமயத்தில் இந்த மெத்தடு ரொம்பவே யூஸ் ஆகும். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நானும் வந்து தெரியாமல் தான் இருந்தேன். அப்புறம் எனக்கு எமர்ஜென்சியாக இந்த மெத்தடு தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் ட்ரை பண்ணேன். ஈஸியாக தான் இருந்தது. நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன். பட் அப்படிலாம் இல்லை. நம்ம வந்து மெழுகுத்திரி கேண்டில் வந்து சின்ன சின்ன பீஸ்களாக நம்ம வந்து இடித்து வச்சுட்டு அந்த பேரிங் உள்ளே போட்டு கரெக்டாக சைஸ் இன்னொன்று வந்து கரெக்ட் சைஸ் அந்த பேரிங் சைஸ்க்கு உள்ளே இருக்கிற அந்த இது வந்து ஷாஃப்ட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் வச்சுட்டு மெழுகுத்திரியை உள்ளே போட்டு அடிக்க வேண்டியது தான். ஸோ அதை அடிக்க மெழுகுத்திரி வந்து உள்ளே ஃபுல்லாக ஏறிட்டு அப்புறம் அப்படியே பேரிங் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தது. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அதனால் யாரும் வந்து பேனிக் ஆக வேண்டாம். யார் ட்ரை பண்ணாலும் வந்துடும். ஆனால் அந்த சாஃப்ட்டு மட்டும் நம்ம அடிக்கிற சாஃப்ட்டு மட்டும் ஒரு நட்டோ இல்லை அதுக்கு ஏற்றாப்ப ஒரு ராடோ கரெக்டாக அது மட்டும் நம்ம எடுத்து வச்சு அடித்தோம்னா பேரிங் வந்து ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 1 2 3 come on. One, two, three, come on!